நாளைக்கு நடக்க போகிற பெட்டு ஷோ, பெட் ஃபெஸ்டிவலு. ஸோ அதோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஒர்க்கு. ஸோ இதான் என்ட்ரன்ஸு. ட்ரூல்ஸ், நிஞ்சா, காத்ரேஜ் நிஞ்சா, நிறையா பிராண்ட்ஸு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ கேட் ஷோ, டாக் ஷோ இதெல்லாமே நாளைக்கு இருக்குது. ஸோ இதுதான் அதோட வென்யூ டீட்டெயில்ஸ். ஷாமியானா மாதிரி போட்டு ஒவ்வொரு ஸ்டால்ஸுக்கும் ஒவ்வொரு அரேபியன் டென்ஸ் மாதிரி. ட்ரூல்ஸ், டயோ, பைரோ, signature, mainly the dog food brands. Carnival, Purina Pro Plan, Upstart, and some more stalls.